வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் ஹீரோ 50 பவர் டிராக்டர் கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஹீரோ 50 பவர் ட்ரக் சூப்பர் மேக்ஸ் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2019 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாய நம்பர் எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. அதே மாதிரி டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது டூயல் பிடிஏ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 பிளேட் ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய டிராக்டருங்க. சொந்த விவசாய பணி செய்கிறவங்களுக்கு, வாடகை பணி செய்கிறவங்களுக்கு அனைவருக்குமே இந்த வண்டி பயன்படுத்த முடியுங்க. நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டு அருகில் தான் ஒரு வண்டிக்காரட்ட இருக்குதுங்க. உங்களுக்கு மிக குறைந்த மணி நேரம் ஓடுனால கமல் இந்த டயர் 4 டயர் ஒரிஜினல் டயர் நல்ல பட்டனோட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்றாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நெல் சென்று பேசும்போது விலை அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் இந்த ஹீரோ 50 பவர் ட்ராக் சூப்பர் மேக்ஸ் டிராக்டரை நீங்க ட்ரையல் பார்த்துட்டு கூட விலை பேசி எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு ஜெனினான கண்டிஷன்ல இருக்குதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் இந்த பவர் ட்ராக் வண்டியை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.